கிச்சன் கிரியேஷன். இப்போ நம்ம ப்ரான் பட்டர் ஃப்ரை பண்ண போகிறோம். 200 கிராம் இறாவை மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி செய்யறதுக்கு 2 க்யூப் சைஸில் பட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. 10 கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி இந்த மாதிரி பொடிசாக சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக 10 பூண்டு பல் வந்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனை எடுத்து வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆன பிறகு கடாயில் பட்டர் போடுங்க. இப்போ நறுக்கி வச்ச பூண்டை பட்டரில் போட்டு விடணும். போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இஞ்சியை போட்டு கருப்புலையும் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு கியூப் பட்டர் போட்டுக்கணுங்க. ரெசிபிக்கு நிறையா பட்டர் தேவை. இதுக்கு பேர் ப்ரான் பட்டர் ஃப்ரை. பட்டர் மெல்ட் ஆகிட்ட பிறகு ப்ரானை போட்டு லைட்டாக வதக்கணும். மஞ்சள் பொடி ஒரு சிட்டிக்கை அளவுக்கு போட்டுக்கணும். சால்ட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு அளவு தூவி விட்டுக்கலாம். இதை பாதி வந்தோடனே எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம பட்டரில் போட்ட ப்ரானை வந்து உள்ளே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸை போட்டுக்கலாம். சோயா சாஸ், திக் சோயா சாஸை கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு,
போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த வச்ச பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். இது சாம்பாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரசத்துக்கும் நல்லாயிருக்கும். ப்ரான் பிடிக்காத குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் தான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிரியா கிச்சன் கிரியேஷனுக்கு. தேங்க்யூ.